Paradise online channel subscribe பண்ணாதவங்க இந்த ரெட் கலர் subscribe பட்டனை பிரஸ் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு கிடைக்கும். ஹாய் வணக்கம், வெல்கம் டு ஃபுட் பேரடைஸ் ஆன்லைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபி. அது வந்து ப்ரான் ஸ்டிக் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 kg ப்ரான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 ஸ்பூன் ஜிஞ்சர் garlic பேஸ்ட், ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல், அப்புறமா வந்து 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் சால்ட் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ப்ரான்லலாம் வந்து நல்லா கோட் ஆகணும். அப்புறமா வந்து இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. 1 ஹவருக்கு அப்புறம் இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வச்சுருங்க. 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில், ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இந்த ப்ரானெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கில் வந்து குத்தி வச்சுருங்க. குத்தி வச்சுட்டு இது வந்து அந்த தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. 2 சைடுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். 2 சைடுமே ஆகணும். இப்போது எம்மியான ப்ரான் ஸ்டிக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.